ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு என்னை சுற்றி சேனல். இன்றைக்கி நாம் வேலைக்கீரையின் பயன்கள், அப்புறம் எப்படிலாம் அதை பயன்படுத்தலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே போல் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இன்ஸ்டன்ட் ரிசல்ட் தரப்போகிறது, அதாவது சளிக்கு உடனே ரிசல்ட் தரது பார்த்திங்கன்னா வேலைக்கீரை. அது சம்மந்தமாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன், நீங்கள் பாருங்கள். வேலைக்கீரையோட இலை பார்த்திங்கன்னா இப்படி தான் 5 இதழ் போல் இருக்கும். இதுதான் வேலைக்கீரையோட இலை. அதுக்கப்புறம் இதோட விதைங்க பார்த்திங்கன்னா பார்த்தா இப்படி நீட்டாக இதே போல் இந்த ஷேப்பில் தான் இருக்கும். இதுக்குள்ளே கடுகு போல் கருப்பாக இருக்கும். சரி, அது அப்புறம் நான் காட்டுறேன். அப்புறம் பூ பார்த்துங்க, இப்படி தான் ஒயிட் கலரில் இருக்கும். ஒயிட் கலர் பூ இருக்கிற வேலைக்கீரையை தான் நம்ம யூஸ் பண்ணணும். மஞ்சள் கலர் பூ இருக்கிற வேலைக்கீரையும் இருக்குது, அதை யூஸ் பண்ணக்கூடாது. வெள்ளை கலர் பூ இருக்கிற வேலைக்கீரையை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகே, இப்போ இதோட விதையை பாருங்கள். நல்லா உள்ள கடுகு போல் இருக்கும். சின்ன சின்னதாக கடுகு இருக்கு இல்லைங்களா, கடுகு போல் சின்ன சின்னதாக இருக்கும். இதை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இந்த விதையை எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் இருக்க தொட்டிலையோ இல்லை காலியாக இருக்கிற ஏதாவது ஒரு சின்ன இடத்துல போட்டால் நல்லாவே தண்ணி ஊற்றினாலே நல்லா வளரும். அதுவும் நம்ம ஒரு முறை நல்லா வளர்ந்துச்சுன்னா எத்தனை முறை பிடுங்கி போட்டாலும் மறுபடியும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த தன்மை இருக்குது இதுக்கு. அப்புறம் இந்த வேலைக்கீரையை வச்சு நம்ம காரக்குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம். இந்த இலைங்களெல்லாம் பறிச்சுட்டு முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கிறோம் இல்லைங்களா, அதே போல் சாம்பார் வைக்கலாம். காரக்குழம்புன்னு பார்த்திங்கன்னா நம்ம காய் போட்டு வைப்போம் இல்லைங்களா, கத்திரிக்காய் காரக்குழம்பு, அப்போ கூட நம்ம இதை போட்டு இப்போ கத்திரிக்காய் காரக்குழம்பு இல்லை ஏதோ ஒரு காய் குழம்பு வைக்கிறீங்க, அது கூட போடலாம். இல்லைனா இதை மட்டுமே யூஸ் பண்ணி காரக்குழம்பு வைக்கலாம். கொஞ்சம் புளி, எப்பயுமே நீங்கள் சேர்க்குற புளியை விட கொஞ்சம் ஒரு 2 கொட்டை புளி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க, நல்லாவே டேஸ்ட்டு தரும். ஓகே, இப்போ நாம் இது எதுக்கெலாம் யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். மெயினாக பார்த்திங்கன்னா சளி சம்மந்தமான எல்லா நோய்க்கும், சளி, இரும்பல், நெஞ்சு சளி, அதுக்கப்புறம் சைனஸ், அந்த மூச்சு திணறல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு இது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது. இன்னொன்று பார்த்திங்கன்னா காது வலிக்கு இந்த இலையோட சாறு ஒரு 2 சொட்டு விட்டால் காது வலி நல்லாகும். சின்ன கைப்பிடி அளவுக்கு கீரை எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு மிளகு, சீரகம், மஞ்சள் இதை கலந்து நீங்கள் கொதிக்க வச்சு அந்த தண்ணி குடிச்சிட்டு வந்தால் வயிற்றில் இருக்க பூச்சி சாகும். அப்புறம் பசி நல்லா எடுக்கும், பசியின்மையை நீக்கும். வேலைக்கீரை சளிக்கு மிகவும் சிறந்த மருந்து. ஒருத்தவங்க வீட்லேயும் வேலைக்கீரை இருக்கிறதும் ரொம்ப நல்லது. ஏன்னா சளி அடிக்கடி எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ வேலைக்கீரை இருந்ததுன்னா அப்பப்போ நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு தேங்க்யூ.